வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு பார்த்தீங்கன்னா பூனையை பத்தி தான் இருக்க போகுது. இஸ்லாம் மதம் பூனையை பத்தி என்ன சொல்றதுன்னு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பார்க்க மருத்துவ ரீதியா பூனையை நம்ம வீட்டில் வளர்க்கலாமா வேணாமான்னு பார்க்க போறோம். அடுத்தது பூனை குறுக்கல போனா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இது பதிவு தான் 3 பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். வெல்கம் டு நியூட்டன் சேனல். நான் உங்கள் லாரன்ஸ் பாண்டிச்சேரியில இருந்து. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா இஸ்லாம் மதம் பூனையை பத்தி என்ன சொல்றாங்க? ஆக்சுவலி பூனை வளர்ப்பு பிராணி எல்லாம் வீட்டுல வளர்க்கலாமான்னு பாத்தீங்கன்னா இஸ்லாம் ரீதியா சில கட்டுப்பாடு எல்லாம் இருக்குது. அதுல சொல்லுவாங்க நாயில சுத்தமா வளர்க்கவே கூடாது, நாய் வளர்க்கவே கூடாதுன்னு சொல்லி இஸ்லாம் மதத்துல இருக்குது. பூனையை வளர்க்கலாமான்னு பாத்தீங்கன்னா வளர்க்கலாம். நபிகள் என்ன சொல்றாருன்னா பூனையை வளர்க்கலாம்னு சொல்றாரு. அதாவது அவருடைய பள்ளிவாசல அவர் ஒரு பூனை, கருப்பு பூனையை வளர்த்தாராம். வளர்த்துட்டு வளர்க்கும் போது அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த வந்துட்டு போறவங்களாம் வருவாங்க இல்லையா, தொழுகை நடத்துறவங்களாம் கேட்டாங்க, என்னங்க பூனையை வளர்க்கலாமான்னும் போது அவர் சொல்ற வளர்க்கலான்றாரு. அதாவது பூனை தண்ணி குடிக்குமா. அங்க அப்பெல்லாம் இங்க மசூதிக்கு போனா தெரிஞ்சிருக்கும், அதுல தண்ணியா இருக்கும். ஒரு இடம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி இருக்கும். ஏன்னா அவங்க வாஷ் பண்ணிட்டு தான் உள்ள போகும்போது வாஷ் பண்ணிட்டு தான் போவாங்க. அப்ப அந்த தண்ணிலாம் இருக்கும். அப்ப அந்த பூனை வாயை வச்சு குடிச்சிடும். அப்ப கேக்குறாங்க அந்த முஸ்லீம்லாம் கேட்கும் போது நபிகள் சொல்றாரு, அந்த தண்ணி புனிதமானதுதான், அதாவது கெட்டு போனது கிடையாது. கெட்டு பூனை வாய் வச்சா அந்த தண்ணி கெட்டு போறது கிடையாதுன்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி பூனை ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்குது அப்படின்னும் போது அதை நம்ம கிளீன் பண்ணிட்டு தான் உட்காரணுமான்னும் போது அவர் சொல்றது பார்த்தோன்னா இல்ல நம்ம அது உட்காந்துட்டு போன இடம் நல்ல இடம் தான், நம்ம அப்படியே உட்காந்துக்கலாம் தான் சொல்றாரு. அதனாலதான் சொல்றாங்க முஸ்லீம் பூனையை வளர்க்கலாம்னு சொல்றாங்க. அதனாலதான் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் முஸ்லீம் வீட்டுல பூனையை வளர்த்துன்னு தான் இருக்கிறாங்க இனி வரைக்கும். ஆனா நாயை வளர்க்க மாட்டாங்க. நாய் எந்த முஸ்லீமே பார்த்தீங்கன்னா வளர்க்கவே கூடாது. ஏன்னா நாய் வளர்த்தீங்கன்னா அல்லாஹ் உள்ள வர மாட்டார் அவங்க சொல்லுவாங்க. அல்லாஹ் உள்ள வர மாட்டாராம். ஏன்னா அது நாய் நல்ல சக்தி எல்லாம் உள்ள வராது. கெட்ட சக்தி வராது, நல்ல சக்தி வராது. நல்ல சக்தி பெரும்பாலும் அவங்க பிலீவ் பண்றது பாத்தீங்கன்னா நல்ல சக்தி வீட்டுக்குள்ள வராது. அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, நாயை முஸ்லீம்ஸ் எல்லாம் வளர்க்கவே மாட்டாங்க. பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனா பூனை பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லீம்ஸ் வளர்ப்பாங்க. இதுதான் காரணம். அதுக்கு ஒரிஜினல் காரணம் பாத்தீங்கன்னா இதுதான், முஸ்லீம்ஸ் பூனையை வளர்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வளர்க்கிற பிராணிக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. கட்டுப்பாடோட தான் எல்லாத்தையும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாம் மதம் சொல்லுது. பார்த்துப்போம், பூனை மாந்திரிகம் அந்த விஷயத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பூனை வீட்டுல இருக்கும்போது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த உற்று நோக்கி கொண்டே இருக்கும். அதாவது உத்து பார்த்துருக்கோம். அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, மக்களும் இருக்க மாட்டாங்க, எந்த திங்ஸும் இருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா அப்படி பாத்தீங்கன்னா இருக்கும். நீங்க கூட நம்ம கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கவனிச்சிருக்கிறேன். ஒரே இடத்த பாத்தீங்கன்னா இருக்கும். அது மாதிரி எதுக்கு பாக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு சம்திங் ராங், அதாவது நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ அந்த இடத்துல இருந்து கொண்டே இருக்குது. அதனாலதான் அந்த பூனை உற்று நோக்குமா. அதாவது அப்படி இருக்கும்போதுதான் கெட்ட சக்தின்றது பூனை இருக்கும்போது கெட்ட சக்தி அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்குள்ள வராது. ஆனா சப்போஸ் அதனாலதான் அது உற்று நோக்குமா. உற்று நோக்குச்சுன்னா கெட்ட சக்தியா இருந்தாலும் வெளில போயிடுமா. அதனாலதான் அது உற்று நோக்கும். இப்ப ஏன் நபிகள் அது புனிதமானது சொன்னாருன்னு சொல்றது ஒரு சயின்டிபிக்கலா நம்ம பார்ப்போம். பூனை உரும்புமா. அதாவது அது நம்ம உரும்ப சவுண்ட் கேட்டிருப்போம். புலிதான் உரும்புன்றது கிடையாது, புலியோட அந்த வகைதான் பூனையே லைட்டா உரும்புமா. அது உரும்பும் போது பாத்தீங்கன்னா அந்த வேவ்ஸ் இருக்குதுல்ல, அது நம்ம மேல பட்டோன்னே நமக்கு உடல்ல நல்லது நடக்குமா. அதாவது ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் கூட ஹார்ட் அட்டாக் வராம போயிடுமா. மருத்துவ ரீதியா பார்க்க போறோம் நம்ம. இப்ப இந்த மூச்சு திணறல் சொல்லுவாங்க. மூச்சு திணறல் ஏற்படும் இல்லையா சில பேருக்கு, அது மூச்சு திணறல் ஏற்படாதான். அடுத்து பார்த்தா எலும்பு முறிவு, அதாவது எலும்புலாம் முறிஞ்சிச்சுனாலும் சீக்கிரம் சேர்ந்துருமா. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உடல் வலியை போக்குமா. அடுத்தபடி மன அழுத்தம்ன்றது அது மன அழுத்த நோய் அதெல்லாம் கண்டிப்பா வராது பூனை வளர்த்தா. முக்கியமா பார்த்தா இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கு இல்லையா, லேடிஸ்க்கு இருப்பாங்க, நிறைய பேருக்கு இருக்கும், சாரி எல்லாருக்கும் ரெகுலரா இருக்கும். அந்த பிரச்சனைன்றது அந்த டைம்ல அவங்க ரொம்ப மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னா அந்த டைம்ல அவங்க பூனை கிட்ட விளையாடும் போது அது ஒரு நல்ல ஃபீல் பண்ணுவாங்க, நல்லதா ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த டைம்ல இந்த பூனை வளர்ப்பாங்க. முக்கியமா அந்த கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க. கர்ப்பிணி பெண்கள் இருக்கும்போது பூனை வளர்க்கக்கூடாது சொல்லுவாங்க. ஏன்னா கர்ப்பிணி பெண்களும் வளர்க்கக்கூடாது. ஏன்னா அது இந்த முடி, அதோட நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, பூனையோட நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட முடி தான். முடி நம்ம சாப்பாடுல பட்டாலும் சரி, நம்ம சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நமக்கு ஆஸ்மா நோய், சில நோயெல்லாம் ஏற்படுத்தும். அதனாலதான் சொல்லுவாங்க கர்ப்பிணி பெண்கள் இருக்கிற வீட்டுல பூனை வளர்க்கவே கூடாது சொல்லுவாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். மற்றபடி சப்போஸ் நம்ம வளர்க்குறதா இருந்தாலும் நம்ம அந்த இடத்த வீட்டை கிளீனா வச்சுட்டு தான் வளர்க்கணும் நம்ம. இதுதான் பூனையை பத்தி சொல்றாங்க. அடுத்து நம்ம டாபிக் பார்க்கலாம். பூனைய எதுக்கு பூனை குறுக்கல போனா தவறுன்னு சொல்றாங்க. அதாவது பூனை நம்ம இங்க நல்ல காரியத்துக்கு குறுக்கல போச்சுன்னா அபசகுணம் சொல்றாங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராஜாக்கள் வேற நாட்டுக்கு போர் எடுக்க போவாங்க. போர் தொடுக்க போயிட்டு இருக்கும்போது அப்போ பூனை திடீர்னு குறுக்கல வரும். ஓகேங்களா. ரீசன் பூனை குறுக்கல வரும்.
குறுக்கில் வரும்போது பார்த்துட்டு போக மாட்டாங்க, அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. எதுக்கு போக மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனை இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வசிக்கிற இடத்துல தான் பூனை இருக்கும். ஓகேங்களா? மற்ற விலங்குலாம் இருக்கும். ஆனால் எங்கே மக்கள் வசிக்கிறாங்களோ அங்கே மட்டும்தான் அந்த பூனைன்றது அங்கே தான் இருக்கும். மக்கள் வசிக்கிற இடத்துல ராஜாக்கள் வந்து போர் தொடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு போர் தொடுக்கிறது ஒரு இடம் இருக்கும், அங்கே போயிட்டு தான் அவங்க போர் பண்ணுவாங்களே தவிர மக்கள் இருக்கிற இடத்துல பண்ண மாட்டாங்க. சப்போஸ் அங்கே போகும்போது போர் தொடுக்க போகும்போது பூனை குறுக்கில் வந்துடுச்சுன்னா, ஓகே, இந்த இடத்துல வந்து மக்கள்லாம் வசிக்கிற இடம், நம்ம இந்த இடத்துல இதை தாண்டி போகக்கூடாது, அதனால தான் வேற வழியாக போயிடுவாங்களாம். இதைத்தான் நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறேன்னா, பூனை குறுக்கில் போனால் போகக்கூடாது சொல்கிறாங்க. அப்போ சப்போஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த ராஜா காலத்தில் சொன்னது தான், அதாவது மக்கள் வாசிக்கிற இடத்துல தான் போர் தொடுக்க மாட்டாங்க, அதனால தான் பூனை இருக்கிற இடத்துல போர் தொடுக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, அபசகுணம், பூனை குறுக்கில் போச்சுன்னா பூனை எது குறுக்கில் போகுது, அதுக்கு எதே வேலை அது போகுது, அதை விட்டுட்டாங்க நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பூனை குறுக்கில் போச்சுன்னா அபசகுணம், காரியம் உருப்படாது அப்படின்லாம் சொன்னாங்க. அது பெரிய தப்பு. இதுதான் உண்மையான ஸ்டோரி. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.